ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வெல்கம் டு ஆண்டவர் ஸ்டார். இன்றைக்கி நம்ம ஒரு ரெண்டு பொருளை வச்சு நல்ல ஒரு சூப்பரான மிட்டாய் செய்ய போகிறோம். அந்த மிட்டாயோட பேர் என்னென்னா கமர்கட்டு மிட்டாய். இந்த கமர்கட்டு மிட்டாய் 90s கிட்ஸ்க்கெலாம் ரொம்ப ரொம்ப பிடிச்சது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சுக்கோங்க. அதில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. இப்போது ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவி வச்சுருந்ததை சேர்த்துக்கலாம். இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதில் இருக்க தண்ணியெல்லாம் உறிஞ்சுற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி வரணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. நல்லா கரைஞ்சி இது நல்லா கொதி வர ஆரம்பிச்சிச்சு. இப்போது வாசனைக்காக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடி சுகரோடு சேர்த்து அரைச்சி வச்சுருந்த ஏலக்காய் பொடி நான் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கட்டி இல்லாமல் இதோட நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சிருந்த தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த தேங்காய், இந்த வெல்லம் நம்ம சேர்த்துருந்தது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா சூப்பராக வந்திருக்கு. இது நல்லா இந்த பேனில் ஒட்டாத நல்லா உருண்டு வரணும். நல்லா கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சூப்பராக வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் இருக்கணும். இதுக்கப்புறமா நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இது லைட்டாக ஆறுனதுக்கப்புறமா நம்ம இது உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போது கையில் லைட்டாக நெய் விட்டு 2 கையிலையும் நல்லா தடவிக்கலாம். பாருங்கள், ஆறிடுச்சு. லைட்டாக வெது வெதுப்பாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இந்த மாதிரி நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி 2 கையிலையும் நல்லா உள்ளங்கையில் வச்சு நல்லா 2 கையிலையும் உருண்டை பிடிச்சோம்னா நல்லா அழகாக உருண்டை வந்துடும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சூப்பராக வந்திருக்கு. கமர்கட்டு மிட்டாய் இப்படி தான் செய்யணும். பாருங்கள், சூப்பராக இருக்குது. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் இருக்க கிட்ஸுக்கு இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கடையில் எதுவும் வாங்கி கொடுக்காம, கடையில் சாக்லேட் மிட்டாய் இந்த மாதிரி எதுவும் வாங்கி கொடுக்காம நம்ம வீட்டிலையே நல்லா ஹெல்த்தியாக இந்த மாதிரி மிட்டாய்கள் செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஈஸியாக செய்யக்கூடிய மிட்டாய் இது.
இதே மாதிரி எல்லாத்தையுமே நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையுமே உருண்டை பிடிச்சி எடுத்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் ஒரு முறை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்க கிட்ஸுக்கு இந்த மாதிரி நீங்கள் வீட்டிலையே செஞ்சு கொடுங்க. கடையில் எதுவும் வாங்கி கொடுக்காத, ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கம்மர்கட் மிட்டாய் நல்லா சூப்பராக வந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ டு வாட்சிங். பாய், ஐ லவ் யூ.